Empty your mind. Be formless. When you put water in the pot, it becomes the teapot. இந்த வசனத்தை வேற ஆக்டர் பேசினா அப்படி இருக்கும். மாதிரி நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. when you put ரசகுல்லா in the pot it becomes a ரசகுல்லா. when you put கேசரி in the bottle it becomes a கேசரி. நீ என்ன பண்ற, சபீனாவை போட்டு நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு எனக்கு அந்த ஜாங்கிரி கொண்டு வா. அதாவது பங்கஜா, when you put in that water in the teapot it becomes the teapot. அதாவது என்ன பங்கஜா? பேதர் சுந்தராஜன், அதாவது when you put water into a pot, அதாவது பாட்டில் தண்ணியை ஊற்றுதா it becomes a teapot. அதாவது அந்த டீபாட்டாக தான் இருக்கும். the water can flow or crash. தண்ணி எப்படி வேணாலும் தன்னை மாற்றிக்கும். அதான் சொல்ல வர நம்ம புருஸ்லி. எல்லாரும் நோட்ஸ் எடுத்துட்டீங்களா? ப்ளீஸ் டேக் த நோட்ஸ். பாருங்க, ப்ரூஸ்லி என்ன சொன்னாரு? என்னை போட்டு வாட்டர் பாட்டு. ஈஸ்வரா, நீங்க குவார்டரை போடுறீங்க, எல்லாம் சுத்தமா நல்லா இல்ல. என்ன பண்ணுவேன் ஈஸ்வரா? மாப்பிள்ளை அமெரிக்கா ரிட்டர்ன்னு கட்டி கொடுத்தேன், தப்பாக போச்சு. அமெரிக்கா போனாராம், வேலை கிடைக்கலன்னு ரிட்டர்ன் வந்துட்டான் சண்டாளன். எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. when you put சொம்பு into a pot it becomes the சொம்பு. when you put ஜனம் into the water it becomes the ஜனமண்டல். என்னமோ தெரில, ஜனமண்டலி கடிச்சா அப்பவே செத்து போயிட்டு தவசம் பண்ணிடுவான். ஜனனி, உனக்கு என்னை பற்றி சரியா தெரியாது. நான் ப்ரூஸ்லியோட பெரிய ஃபேனு. when you put water into a pot it becomes a pot. புரியுதா? மருமகளே, இந்த பாட்டில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கழுவி விட்டு சபீனை போட்டு சேர்த்து வைக்கணும். புரியுதா? நான் வந்து வாங்கி வைக்கிறேன், வந்து சாப்பிடுவேன். Empty your mind. Be formless, shapeless like water. When you put water into a pot, it becomes the pot. Put it in a bottle, it becomes the bottle. Put it in a teapot, it becomes the teapot. No water can flow or it can crash. Be water, my friend.